ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். டுடே நாங்கள் ஃபர்ஸ்ட் குக்கிங் போடுறோம். பார்பிக்யூ சிக்கன் எப்படி மேரினேட் பண்ணுறேன்னு சொல்லி. பார்பிக்யூ சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு என்னென்ன திங்ஸ் வந்து நீங்கள் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி. இப்போ வந்து பெப்பர், கரம் மசாலா, சால்ட், ரெட் சில்லி, கொரியண்டர் பவுடர், க்ரஷ் சில்லி, இவ்வளோதையும் வந்து நீங்கள் வந்து ஒரு பவுலில் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. ஒரு பவுலில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இதோட வந்து நான் லெமன் ஜூஸ், ஹாஃப் லெமன் வந்து ஜூஸ் எடுத்து வச்சுக்கிறேன். இதையும் மிக்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இஞ்சி உள்ளி பேஸ்ட் அடித்து வச்சுக்கிறாங்க. அதில் வந்து ஒரு டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து உங்களோட சிக்கன் அளவுக்கு எதுதான் நீங்கள் போடலாம். இஞ்சி உள்ளி பேஸ்ட்டும் லெமனும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி முடியா நண்டோஸ் மேரினேட் சோஸ் எடுத்து வச்சுக்கிறோம். அதையும் மிக்ஸ் பண்ணுங்க. சேர்த்துக்கொள்ளுங்க. ஒலிவ் ஆயில் கொஞ்சம் ஆட் பண்றேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணுங்க. நான் கொஞ்சம் மிக்ஸ் ஹெர்ப்ஸ் ஆட் பண்றேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஆனால் நாங்கள் வந்து இங்கே ஒவ்வொரு வருஷம் சம்மரில் பார்பிக்யூ சிக்கன் போடுறோம். நாங்கள் இந்த வருஷம் வந்து வீட்டில் தான் நாங்கள் போட போகிறோம். நார்மலாக வெளியில் ஒவ்வொரு வருஷம் கார்டன் வெளியில் தான் போடுறோம். இந்த வருஷம் வந்து வீட்டில் தான் போடணும். வெளியில் போயிடாது பெருசா. ஆனால் வந்து இவ்வளோ திங்ஸும் வந்து ஸ்ரீலங்காவோ இந்தியாவோ எல்லா இடம் இருக்கு. நாங்களும் வடிவாக எல்லாருமே வந்து பார்பிக்யூ சிக்கன் போட்டு சாப்பிடலாம். நீங்களும் வடிவாக பார்பிக்யூ சிக்கன் போட்டு சாப்பிடுங்க. நாளைக்கு வந்து பார்பிக்யூ சிக்கன் நாங்கள் போடுவோம். கண்டிப்பாக நாங்கள் பார்பிக்யூ சிக்கனோடய உங்களை மீட் பண்ணுவோம். நீங்கள் வந்து பார்பிக்யூ சிக்கனை எப்படி நாங்கள் பார்பிக்யூ சிக்கன் போடுறோம்னு பார்த்து நீங்களும் முடிவாக போடலாம் பார்பிக்யூ சிக்கன். இந்த சிக்கனை வந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் சிக்கன் நாங்கள் வாங்கிட்டு வந்து சிக்கன் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். க்ளீன் பண்ணி எடுத்தோன்னே நீங்கள் வந்து இப்படி சிக்கன் இடையில கட் பண்ணணும். அந்த கட் பண்ணினா தான் அந்த மேரினேட் சோஸ் வந்து இதில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ எல்லா சிக்கன்லேயும் நாங்கள் கட் பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்க. அதே மாதிரி நீங்கள் இடையில கட் பண்ணணும். நாங்கள் இப்போ இன்றைக்கு நைட் வந்து இது மிக்ஸ் பண்ணிவிட்டு மார்னிங் எடுத்து செய்ய நல்ல டேஸ்ட்டாக வரும். ஆனால் ஃபர்ஸ்ட் குக்கிங் உங்களோட பார்பிக்யூ சிக்கனோட நாங்கள் மீட் பண்ணுறோம். எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். நல்ல வடிவாக சிக்கனை பார்த்து மிக்ஸ் பண்ணுங்க. ஓகே, பார்பிக்யூ சிக்கன் மேரினேட் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டுது. நீங்கள் வந்து இதை இனி இப்படியே வந்து கொண்டே ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டு எடுத்து பார்பிக்யூ மார்னிங். இப்போ நாங்கள் வந்து நைட் செய்கிறோம். ஆனால் மார்னிங் எடுக்க வந்து நல்லா மேரினேட் ஆகி வரும். உங்களோட ஸ்பைசிக்கு தான் நீங்கள் வந்து இப்போ சில பேருக்கு ஸ்பைசி சாப்பிடுவாங்க, சில பேர் கொஞ்சம் குறைவாக இருக்கும். உங்களோட ஸ்பைசிக்கு தான் நீங்கள் வந்து பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.